முயன்றால் முடியாதது ஒன்றுமே கிடையாது என்பதை அந்த முயல் என்ற டைட்டில் வச்சே எவ்வளோ சிரமங்களுக்கிடையே குகன் இதை நிரூபித்து காமிச்சிருக்காரு. உண்மையாகவே ஒரு 50 வருஷமாக நான் இந்த புகைப்படத்துறையில் இருக்கேன். எனக்கு ரொம்ப பெருமிதமாக இருக்குது, சந்தோஷமாக இருக்குது. நமக்குள்ள இந்த யூனிட்டி இப்போ பார்க்குறப்ப தான் எனக்கு ரொம்ப பிரமிப்பாகவும் நிச்சயமாக மனசுக்கு பெரிய ஆறுதலாகவும் இருக்குது. இதுதான் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு. நாம் எல்லாம் ஒன்றா சேர்ந்தாக்கா இது ஒரு ஆரம்பம் தான். இது இன்னும் பல பல விஷயங்களை சாதிச்சு காட்டுவோன்றதுக்கு இது ஒரு எடுத்துக்காட்டு. ரொம்ப பிரமிதமாக இருக்குது. நான் இந்த படத்தை பார்த்தேன். நான் எப்படி எனக்கு சொல்கிறதுன்னு தெரியல. நான் ரொம்ப சினிமா ரசிகன். அந்த காலத்திலேருந்து ரொம்ப ஆர்வத்தோடு சினிமா பார்ப்பேன். எனக்கு ஓரளவுக்கு சினிமா டெக்னிக்கல் நாலேஜ் எல்லாம் உண்டுன்னா அடிப்படையாக மனசில் இருக்குது. ஸோ ஒரு காட்சியை பார்க்குறப்போ குகனை நினச்சி நான் ரொம்ப பெருமைப்பட்டேன். நான் நம்ம சகோதரனில் எனக்கு ஒழுங்காக எனக்கு நேரத்தில் கல்யாணம் தான் குகன் வயசில் ஒரு பையனே இருப்பான். என்னுடைய பையனை கூட நினச்சி நான் பெருமிதப்படுற அளவுக்கு அந்த ரொம்ப சிறப்பாக இருந்தது. எனக்கு எப்படி சொல்கிறதுன்னு தெரியல எனக்கு. அதனால் அந்த பூரிப்பான உள்ளத்தோட நான் இந்த ஸ்டேஜில் இருந்து அவருக்கு வாழ்த்து தெரிவிக்கிறதோட மேலும் மேலும் அவர் முயற்சி நிறைய செஞ்சு பெரிய அளவில் அவர் வெற்றி பெற்று இந்த படமும் பாருங்க, நீங்கள் நிச்சயமாக வெற்றி விழாவுக்கு நீங்களாம் வரப்போறீங்க, நானும் வரப்போறேன். நான் இதுதான் நமக்கு கிடைச்சிருக்கிற ஒரு சந்தோஷம். ரொம்ப சந்தோஷம். எனக்கு ரொம்ப அதிகமாக பேச தெரியாது. நன்றி, வணக்கம், தேங்க்யூ. இயக்குனர் குகன் அவர்கள் சனிக்கிழமை சாயங்காலம் படத்தை திரையிட்ட போது அவருக்கு வாழ்த்து தெரிவிப்பதற்காக எங்களுடைய சென்னை வீடியோ புகைப்பட கலைஞர்கள் சங்கத்தின் சார்பாக எல்லோரும் சென்று அவருக்கு வாழ்த்துக்களை தெரிவித்தோம். அது என்னவோ தெரியல, அது ஒரு தீ மாதிரி பற்றிக்கிச்சு. அப்படியே இவ்வளவு பெரிய பிரம்மாண்டமான ஒரு திரைப்படத்தை இந்த புகைப்பட கலைஞர்களால் எடுத்து சாதிக்க முடியும் என்று இந்த இடத்தில் அவர்கள் நிரூபித்திருக்கின்றார்கள். இந்த படம் நிச்சயம் வெற்றியடையும். தமிழ்நாடு வீடியோ போட்டோகிராஃபர் அசோசியேஷன் இதற்கு கண்டிப்பாக ஒரு நல்ல விளம்பரத்தை தரும் என்று இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம். வணக்கம். பெயின்வுட்ஸ் நேயர்களுக்கு PNV என்டர்டைன்மெண்ட் தயாரிக்கக்கூடிய முயல் படத்தில் இசை வெளியீட்டில் உங்களை சந்திச்சிட்டு இருக்கேன். முயல் என்ன? முயல்னா முயற்சி. இது ஏன் முயல்னு வச்சோம்? இது பார்த்தீங்கன்னா ஒரு ப்ரொடியூசர் 2 ப்ரொடியூசர் இல்லைங்க. தமிழ்நாட்டில் இருக்க ஃபோட்டோ வீடியோகிராஃபர்ஸ் நண்பர்கள் எல்லாமே இணைஞ்சு PNVன்னு ஒரு நிறுவனத்தை ஆரம்பித்து அதன் மூலமாக இந்த படத்தை ஆரம்பிச்சிருக்கோம். முயல் இதில் பார்த்தீங்கன்னா யோகன், பிரபு சேக்கிலார் ஹீரோவை இன்ட்ரடியூஸ் பண்ணுறோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சரண்யா, தர்ஷனா, ஆராதிகா இவங்க ஹீரோயினாக பண்ணியிருக்காங்க. மியூசிக் JV, என்னுடைய மதுரை டு தேனி சனிக்கிழமை சாயங்காலம் 5 மணி பண்ண டீம். பாடல்கள் ரொம்ப நல்லா வந்திருக்கு. இதோட கதை அப்படின்னு கேட்டிங்கன்னா, அடுத்தவங்களுக்கு நடக்கிறத பார்த்து நம்ம கவலைப்படுறதே இல்லைங்க. நமக்கு என்றைக்கு நடக்குதோ அன்றைக்கி தான் கவலைப்படுறோம். ஸோ அடுத்தவங்களுக்கு நடக்கும்போதே நம்ம கவலைப்பட்டோம்னா நமக்கு நடக்காமல் தடுக்கலாம் அப்படின்றது தான் இதோட கான்செப்டே. எந்த கவலையுமே இல்லாமல் தெரியக்கூடிய பசங்க ஒரு சந்தர்ப்பத்தில் அவங்களே பாதிக்கப்படுறாங்க. அதுக்கப்புறம் இந்த பாதிப்பு யாருக்குமே வரக்கூடாதுன்னு நினச்சி அவங்க எடுக்கக்கூடிய முடிவு என்னன்றதான் இந்த படம். ஹாய், நான் தர்ஷனா பேசுகிறேன். இப்போ முயல் படத்தோட ஆடியோ லான்ச்சில் இருக்கோம். இந்த படத்தில் 3 ஹீரோயின்ஸ் பண்ணியிருக்கோம். 3 ஹீரோயின்ஸில் நான் ஒரு ஹீரோயினாக பண்ணியிருக்கேன். அண்ட் டேரக்டர் அண்ட் ப்ரொடியூசர்ஸ் ஃபார் ஆல் த க்ரூ மெம்பர்ஸ் ஐ வாண்ட் டு தேங்க் டு கிவிங் மீ திஸ் ஆப்பர்ச்சுனிட்டி. அண்ட் இந்த படத்தில் நான் ஒரு சிட்டி கேர்ளாக பண்ணியிருக்கேன். எனக்கு யோகன் பண்ணியிருக்காரு. அண்ட் எல்லாருமே நல்ல ஒரு கோஆர்டினேட் பண்ணி இந்த மூவி பண்ணியிருக்கோம். ஃப்ரெண்ட்லியாக பண்ணியிருக்கோம். ஸோ ஃப்ரெண்ட்லியாக இருந்தால் தான் மூவி சூப்பராக வரும். ஏன்னா எல்லாருமே காம்பினேஷனில் பண்ணுறது. ஸோ எல்லோரும் ஒருத்தர் இது பண்ணிகிட்டு இருந்தால் நல்லா வராதுன்னு சொல்லிட்டு எல்லாம் நல்லா ஃப்ரெண்ட்ஷிப்பாக பண்ணியிருக்கோம் மூவி. ஸோ சூப்பராக வந்திருக்கு. நான் சொல்கிறதோட நீங்கள் தேட்டரில் போய் பார்த்தா நல்லாயிருக்கும். அண்ட் சிடிஸ் அவாய்ட் பண்ணிவிட்டு தேட்டரில் போய் பாருங்கள். தேங்க்யூ ஸோ மச். ப்ளீஸ் சப்போர்ட் அஸ். எனக்கு மட்டும் சப்போர்ட் பண்ணுங்கன்னு சொல்ல மாட்டேன். 3 ஹீரோயின்ஸ்க்குமே சப்போர்ட் பண்ணுங்கள். அண்ட் எல்லாருக்குமே சப்போர்ட் பண்ணி மூவியை ஹிட் கொடுங்க. அண்ட் இந்த மூவியில் டேரக்டர் சார் என்னை கமிட் பண்ணும்போது ஃபஸ்ட்டு இல்லை பார்த்துட்டு ஒரு தடவை ஆடிஷன் எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் இன்னொரு தடவை பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அனுப்பிட்டாரு. ஸோ நெக்ஸ்ட் டைம் தான் திடீர்னு கூப்பிட்டு சடனாக கூப்பிட்டு தான் ஓகேம்மா நம்ம பண்ணலாம் இந்த மூவி அப்படின்னு சொன்னார். ஸோ அதுக்கு டேரக்டர் சாருக்கு நான் ரொம்ப தேங்க்ஸ் பண்ணணும். அண்ட் எல்லாருக்குமே, டேரக்டர்ஸ் மட்டும் இல்லை, எல்லாருமே டெக்னீஷியன்ஸ் எல்லாருக்குமே ரொம்ப தேங்க்ஸ் சொல்கிறேன். ஸோ தேங்க்யூ ஸோ மச். ப்ளீஸ் எல்லோரும் தேட்டரில் போய் பாருங்கள்.
எல்லாத்துக்கும் வணக்கம். பிஹைண்ட்வுட்ஸ் நேர்களுக்கு எல்லாத்துக்கும் வணக்கம். நான் உங்களோட யோகன் பேசுகிறேன். என்னோட பேர் யோகன். இப்போ நம்ம முயல் படத்தில் ஆடியோ லான்ச் ப்ளஸ் ட்ரெய்லர் ரிலீஸில் இருக்கும். இந்த படம் சூப்பராக வந்திருக்கு. இது என்னோட ஃபர்ஸ்ட் மூவின்னு சொல்லலாம். ரொம்ப நல்லா வந்திருக்கு. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அந்த படத்திற்கு எப்படி நடித்தேன்னா, என்னை வந்து ஒரு காலேஜில் தான் என்னை ஃபஸ்ட் டைம் வந்து என்னை பார்த்து செலக்ட் பண்ணது. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நான் நினச்சி கூட பார்க்கல என்னை வந்து செலக்ட் பண்ண, நான் ஹீரோவாக பண்ணுன்னு கூட நான் நினச்சி கூட பார்க்கல. ஸோ காலேஜில் வந்து என்னை பார்த்தபோது நீங்கள் நடிக்கிறதுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்கான்னு கேட்டார். எனக்கு உடன்பாடில், எனக்கு நடிக்கவும் தெரியாது, எப்படின்னு சார் நான் நடிக்கிறது அப்படின்னு சொன்னேன். இல்லை நான் பண்ணுறேன், உனக்கு நல்லா ட்ரெயின் பண்ணுறேன் அப்படின்னு சொன்னார். நல்லா ட்ரெயின் பண்ணார். என்னால் முடிஞ்ச அளவு நான் நல்லா பண்ணியிருக்கேன். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நான் ஒரு மக்களாகி நீங்களும் வந்து என்னை ஒரு ஹீரோவாக ஏற்றுக்கிறதும், ஒரு நடிகர், நல்ல ஒரு நடிகனாக ஏற்றுக்கிறதுக்கு ரொம்ப சந்தோஷம். நீங்கள் கண்டிப்பாக ஏற்றுக்கணும். படம் ரொம்ப ஜாலியாக போச்சு. நான் எனக்கு ஃபஸ்ட்டு படம் பண்ண மாதிரி தெரியல. ஷூட்டிங்னா இதுதான் எதுவுமே தெரியாது. பட் ஒர்க் பண்ணுறப்போ ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. எந்த ஒரு கஷ்டமும் எதுவும் இல்லாமல் நல்லா ஃப்ரீயாக சொல்லி கொடுத்தாரு எஸ்பிஎஸ் குஹன் சார். ஆக்ட் பண்ணுறதுக்கு ரொம்ப நல்லா இருந்துச்சு. நானும் என்னோடய டீமும் மென்மேலும் வளர்கிறதுக்கு உண்டான மக்களாக நீங்கள் எங்களுக்கு நல்லபடியாக ஒரு சப்போர்ட்டும் ஆதரவும் கொடுக்கணும். இந்த படத்தில் வந்து பிஎன்பி என்டர்டைன்மெண்ட் ப்ரொடியூசர்ஸ் எல்லாம் சேர்ந்து ஒரு புதிய முயற்சி பண்ணியிருக்காங்க. ஹோல் தமிழ்நாட்டில் உள்ள ஃபோட்டோகிராஃபர், வீடியோகிராஃபர் எல்லாம் சேர்ந்து ஒரு அழகான ஒரு படம் தயாரிச்சிருக்காங்க. அந்த படத்தை ஒர்க் பண்ண ரொம்ப சந்தோஷம். நான் இமேஜினேஷன் கூட பண்ணல. இதில் வந்து இவ்வளோ பெரிய டீமில் நம்ம வந்து ஒரு மெயின் லீட் பண்ணுவோம் அப்படின்ற கூட இமேஜினேஷன் கூட பண்ணல. அடுத்து இன்னும் 2-3 படங்கள் பண்ணிகிட்ருக்கேன். கண்டிப்பாக நெக்ஸ்ட்டு நீங்கள் கூடிய சீக்கிரத்தில் என்னை பார்ப்பீங்க. என்னோடய பேர் யோகன், மறந்துடாதீங்க. கண்டிப்பாக ஒரு நல்ல படங்கள் வித்தியாசமான ஜேனரில் கொடுப்பேன்னு எனக்கு நம்பிக்கை இருக்குது. நன்றி, வணக்கம். பிஹைண்ட்வுட்ஸ் நேயர்களுக்கு எல்லாத்துக்கும் வணக்கம். ஹாய் பிஹைண்ட்வுட்ஸ் வியூவர்ஸ். என் பேர் பிரபு செக்கிலார். நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது வந்து முயல் படத்தோட ஆடியோ மற்றும் ட்ரெய்லர் ரிலீஸ் ஃபங்க்ஷன். இந்த படத்தில் நான் ஒன் ஆஃப் தி ஹீரோவாக பண்ணுறேன். இந்த படத்தோட டேரக்டர் வந்து எஸ்பிஎஸ் குஹன் சார். படம் ரொம்ப நல்லா வந்திருக்கு. மியூசிக் வந்து ஜேவி சார் பண்ணியிருக்காங்க. இந்த படம் வந்து பிஎன்வி என்டர்டைன்மெண்ட் பிரைவேட் லிமிடெட், அதாவது ஃபோட்டோ அண்ட் வீடியோகிராஃபர்ஸ் எல்லோரும் சேர்ந்து வந்து இந்த படத்தை தயாரிச்சிருக்காங்க. ரொம்ப நல்லா வந்திருக்கு. இந்த படத்தோட களம் பார்த்தீங்கன்னா மதுரை தான். ஸோ மதுரை சப்ஜெக்ட் தான். ஸோ ரொம்ப நல்லா வந்திருக்கு. ஸோ ஜாலி கேரக்டர் எல்லா ஃப்ளேவர்ஸும் இந்த படத்தில் இருக்குது. ஸோ நீங்கள் எல்லோரும் இந்த படத்தை பார்த்து எனக்கும் எங்கள் டீம் எல்லாருக்கும் வெற்றியடைய செய்யணும்னு அன்புடன் கேட்டுக்கிறேன். தேங்க்யூ ஸோ மச்.